ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை ஆர்ட் ஆஃப் குக்கிங். இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் டூர் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் என்னோடய ஃப்ரிட்ஜ் எப்படி வச்சுருக்கிறேங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் இந்த ப்ளூ கலர் ஃப்ரிட்ஜ் தான் வச்சுருக்கிறேன். வேர்ல்பூல் கம்பெனிலேருந்து தான் வாங்கினது. ஃப்ரிட்ஜ் வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா யூஸ் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யுங்க. பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கினதுக்கப்புறம் நான் அதுவும் உங்களுக்கு டூர் காட்டுறேன். இப்போ வாங்க என்னென்ன வச்சுருக்கேங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இன்சைடு ஒரு வியூ பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு ரேக்கில் என்னென்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் பண்ணணுங்கிறது இல்லை, உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். நான் என்னோடய ஃப்ரிட்ஜை எப்படி வச்சுருக்கேங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ரீசரில் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். நான் ஒரு ஐஸ் ட்ரே வச்சுருக்கிறேன். அது கமர்தின் ஒரு தடவை கீழே போட்டு ஒரு கார்னர் லைட்டாக கட் ஆகிட்டு, அதுக்கப்புறம் இது நான் இந்த பவுலில் நான் கோக்னட் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது தேங்காய் நான் துருவி வச்சுருக்கிறேன். ஒரு 1 வீக் வர்ற மாதிரி இந்த சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நான் தேங்காய் துருவி வச்சுருப்பேன். அப்புறம் அதே மாதிரி பொரியலுக்கும் நான் சீரகம் எல்லாம் போட்டு நான் அதையும் கிரைண்ட் பண்ணி வச்சுருப்பேன். 1 வீக் எனக்கு வர்ற மாதிரி இருக்கும். டக்குன்னு ஈஸியாக பொரியல் வச்சுட்டு இந்த மசாலாவை மட்டும் எடுத்து போடுற மாதிரி நான் செட் பண்ணி வச்சுருப்பேன். எனக்கு குக்கிங்க்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் அப்படி பண்ணியிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் சாக்லேட்ஸ் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருக்கிறேன். அப்புறம் இது பட்டர் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். வீட்டிலேயே ஹோம்மேட் பட்டர் தான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ஃபிஷ் மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொரிக்கிறதுக்காக. இதில் பால் ஆடை நான் எடுத்து வச்சுருக்கேன். சேவ் பண்ணி வச்சுட்டு தான் நான் அதில் பட்டர் ரெடி பண்ணுவேன். அப்புறம் மில்க் ட்ரேயில் நான் பால் பாக்கெட்ஸ் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் நெக்ஸ்ட் ரேக் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரு 15 டேஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் காலி ஆகிட்டு மீது உள்ளது இருக்குது. அதுக்கப்புறம் இதில் மல்லி புதினா நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாக்ஸில் மல்லி புதினா ஸ்டோர் பண்ணும்போது எப்போவுமே கீழே நீங்கள் டிஷ்யூ பேப்பர் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மல்லி புதினா எப்போதுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த பெரிய பாக்ஸில் தான் நான் வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அது டொமேட்டோஸ், அப்புறம் வெண்டைக்காய், அப்புறம் முட்டைக்கோஸ் எல்லாமே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது நான் 1 டைம் துபாய் போயிருக்கும்போது வாங்கியிருந்தேன். இந்த பாக்ஸு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுதான் இந்த ரேக்கில் இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட் ரேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் நான் தோசை மாவு ஒரு பாக்ஸில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் அப்ப மாவு பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதில் மிளகா, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், கருவேப்பிலை இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு யூஸ் ஆகும். அப்புறம் பச்சை மிளகாயும் இதே மாதிரி டிஷ்யூ போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பச்சை மிளகா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் மேலே உள்ள காம்பையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் கீழே உள்ள ரேக்கில் கிஸ்மிஸ் பழம் வச்சுருக்கிறேன். அந்த கிஸ்மிஸ் ஒயிட் கிஸ்மிஸ், அப்புறம் பிளாக் கிஸ்மிஸ் வச்சுருக்கிறேன். இந்த பாக்ஸில் நான் ஒயிட் கிஸ்மிஸ் போட்டு வச்சுருக்கேன். பாயாசம் எது பண்ணுறதுனாலும் எனக்கு தேவைப்படும். ஸோ இது நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது பிளாக் கலர் கிஸ்மிஸ். இது லைட்டாக நம்ம தலை சுற்றுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 4-5 பழத்தை எடுத்து வாயில் போட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்போதுமே என்கிட்ட பிளாக் கலர் கிஸ்மிஸ் ஸ்டாக் இருக்கும். இந்த பாக்ஸில் நான் பாதாம் பருப்பு போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுனால நமக்கு பூச்சி எதுவும் வராமல் ரொம்ப சேஃபாக இருக்கும். அப்புறம் அந்த குட்டி பாக்ஸில் நான் பாதாம் பிசினும் அதுக்கப்புறம் சப்ஜா சீட்ஸும் போட்டு வச்சுருக்கேன். இது ஃபலூடா ஏதாவது பண்ணுறதுக்கு, கூல்ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் இந்த பாக்ஸில் நான் கொஞ்சமாக இந்த கொள்ளு, இந்த மாதிரி தானியங்கள் நான் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த பாக்ஸில். அப்புறம் கீழே உள்ள பாக்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த பாக்ஸில் நான் கடலை மாவு பாக்கெட், அதுக்கப்புறம் கொண்ட கடலை,
எல்லாமே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா வெளியே வச்சுருக்கும் போது நமக்கு வந்து வண்டு வர்றதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து நான் ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணிடுவேன். இதில் வந்து கொண்டக்கடலை பேக்கெட் வச்சுருக்கிறேன். இது வந்து மைதா மாவு. இந்த மாதிரி சிப்லாக் பேக்கில் வந்து நம்ம போட்டு வச்சோன்னா நமக்கு மாவு வந்து வெளியே கொட்டாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிப்லாக் பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக நான் ரவையும் நான் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். அப்புறம் இந்த சைடு பாக்ஸில் வந்து எனக்கு 2 பாக்ஸாக கொடுத்துருந்தாங்க. ஸோ தனித்தனியாக நம்ம வச்சுக்கலாம். இந்த சைடு பாக்ஸில் வந்து நான் மீல் மேக்கரும் அதுக்கப்புறம் இஞ்சியும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சியும் இந்த மாதிரி சிப்லாக் பேக்கில் போட்டு தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து டோர் சைடில் நம்ம என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். டோரில் வந்து நான் எக்கு வச்சுருக்கிறேன். அப்புறம் ரோஸ் மில்க் எசன்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் வெண்ணிலா எசன்ஸும் வச்சுருக்கேன். அப்புறம் குங்குமப்பூ வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஏதாவது பாயாசம் எது பண்ணனாலும் நமக்கு வந்து குங்குமப்பூ இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து குங்குமப்பூ நான் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பாக்ஸில் வந்து செர்ரி போட்டு வச்சுருக்கேன். குட்டீஸ்க்கு வந்து செர்ரி ரொம்ப பிடிக்கும், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அடிக்கடி எடுத்து சாப்பிடுவோம். அப்புறம் கேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்கிறதுனால வச்சுருக்கேன். இதில் டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன். இதுவும் கேக் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து. அப்புறம் நெக்ஸ்ட் ரேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸில் வந்து நான் பட்டை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து அப்ராட்லேருந்து கொண்டு வந்தது. ஸோ வந்து இந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து மில்க் மேட் வச்சுருக்கிறேன். கேக் பண்ணுறதுக்கு அப்புறம் மில்க் ஷேக் பண்ணுறதுக்காக நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் பேக்கிங் பவுடர் இது வந்து கொஞ்சம் தீர்ந்து வருது. இது வந்து ஃபலூடா அன்னைக்கு பண்ணிவிட்டு நான் பேலன்ஸ் உள்ள பேக்கெட் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது வந்து கஸ்டர்ட் பவுடர், ஹோம்மேட் கஸ்டர்ட் பவுடர் தான். நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க என்னோடய வீடியோ போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் இதுவும் பேக்கிங் பவுடர் தான். இது காலியாகி வர்றதுனால நான் ஹரிமாவில் பேக்கிங் பவுடர் வாங்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் இது கேரமல் புட்டிங் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது கொக்கோ பவுடர் வச்சுருக்கிறேன். அப்புறம் டொமேட்டோ கெச்சப்பும் நான் வச்சுருக்கேன். எல்லாமே வந்து அப்பப்போ வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரியே நான் வாங்கி வச்சுக்குவேன். ரொம்ப வந்து ஸ்டோர் பண்ணால் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு வந்து மறந்து போயிடுவேன். ஸோ அதனால் நான் கொஞ்சம் கம்மியாகவே வாங்கி ஸ்டோர் பண்ணிக்குவேன். அடிக்கடி யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்கிக்கலாங்கிறதுனால நான் ரொம்ப வந்து ஸ்டோர் பண்ணுறது கிடையாது. இந்த பாக்ஸில் வந்து ஈஸ்ட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அப்புறம் அதில் வந்து கலர் பவுடர் வந்து வச்சுருக்கேன். இது வந்து நான் ட்ரை லெமன் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இது வந்து கலர் பவுடர், அதாவது கேசரி இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். ரெட் கலர் அப்புறம் எல்லோ, லெமன் எல்லோவும் நான் வச்சுருக்கேன். இது வந்து பிஸ்தா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பேரிச்சம்பழம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். டெய்லி வந்து 2 பேரிச்சம்பழம் வந்து மார்னிங் வந்து சாப்பிடுவேன். ஸோ வந்து அதையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நான் வெளியே வச்சுருந்தா பூச்சி வந்துடுது. ஸோ அதையும் ஃப்ரிட்ஜ்லேயே நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அப்புறம் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இதை சொல்லணும். என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து இந்த ஒரு பாக்ஸ் வந்து இருந்தது. இது எப்படின்னா, நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சிட்டோன்னா கரண்டே போயிருந்தாலும் கூலிங் வந்து இதில் கம்மியாகாது. இந்த பாக்ஸ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ரேக்கில் நம்ம என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். இந்த லாஸ்ட் ரேக்கில் வந்து நான் வந்து ரம்ப இலையும் பிரிஞ்சி இலையும் நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதில் வந்து ஃப்ளாக்ஸ் சீடு, அதாவது ஆளி விதை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதில் வந்து இப்போ பக்ரீத்துக்கு வந்த மட்டனை வந்து உப்பு கண்டம் ரெடி பண்ணி அதையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நமக்கு வந்து உப்பு கண்டத்தில் வந்து ஸ்மெல் வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது ரொம்ப கெட்டு போகிற மாதிரி ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து நமக்கு வராது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஃபைனலாக சோயா சாஸும் வினிகரும் வச்சுருக்கேன். இவ்வளோ தான் டோர் சைடில் வந்து நான் என்னென்ன வச்சுருக்கேங்கிறத நீங்கள் ஒரு வாட்டி ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. இப்படி தான் என்னோடய ஃப்ரிட்ஜை நான் வந்து ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களோட ஃப்ரிட்ஜ் நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இது வந்து எப்படி பண்ணியிருக்கேங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் கீழே வந்து ஃபைனலாக ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரேயில் வந்து நான் வந்து வெங்காயம், அப்புறம் பல்லாரி, அப்புறம் பூண்டு எல்லாமே நான் போட்டு வச்சுருக்கேன். அதில் ஒரு நியூஸ் பேப்பர் விரிச்சிட்டு அதில் போட்டிருந்தீங்கன்னா அந்த தொலியெல்லாம் ரிமூவ் ஆகாமல் நமக்கு வந்து ஃபேன் ஓடும்போது தொலியெல்லாம் பறக்காமல் உள்ளேயே சேஃபாக இருக்கும். இப்படி தான் இந்த ட்ரே வந்து நான் ஆர்கனைட் பண்ணியிருக்கேன். என்னோடய இந்த ஃப்ரிட்ஜ் டூர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.